என்னங்கன்னா 4 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க. குடிச்சாமி ஆளுக்கு 1 ரூபா. எல்லாமே அவருக்கு கொடுத்துருங்க. ₹10 தான் மோர் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு போங்கம்மா. மோர் பானல் வாங்கி குடிச்சிங்களா? குடிக்குதம்மா குட்டியா? ₹10 தான் மோர் பானல் வாங்கி எங்க பிஸ்கெட் 2 குடியாம்மா. குடிப்பலாம் மோர் வாங்கி குடிப்பா. குடு ஒண்ணு மண்ணா குடு. இது கூட நான் சொல்லி தரேன். வழியிலே போட்டு போடுவாங்க. ஓரமா போட்டு ஒண்ணும் பண்ணாது. வாங்க வா. அப்புறம் பயனா குரங்குது நின்று போறேன். எனக்கு பயமா அந்த பேக் எடுத்துருவா. நடுவுல போட்டு லூஸ் வழியிலே போட்டு போயிருக்காங்க.
இருக்கா காசு எனக்கு தெரியல ஏய் ஏய் Hey, Piran. Hey,